அம்மா கமகமக்கும் கருவாட்டு குழம்பு. அப்பா, இது மீன் இல்லைங்க, கருவாடுங்க, கருவாட்டு குழம்புங்க. கருவாட்டு குழம்பு குறைக்குது. கமகமக்கும் கருவாட்டு குழம்பு இன்னைக்கு ஒரு பிடி பிடிச்சிடலாம் வாங்க. மணமணக்கும் கருவாட்டு குழம்பு. பாருங்க பாருங்க அட்டைங்கப்பா. அது உப்பு அப்பா. கமகமக்கும் கருவாட்டு குழம்பு, முட்டை தோசை, சின்ன வெங்காயத்தை போட்டு கருவாட்டு குழம்பு பண்ணி, ஊரில் அப்படித்தான் சொல்லுவாங்க. வெங்காயத்தை போட்டு காஞ்ச மிளகாயை போட்டு கிள்ளி போட்டு புளியை கரைச்சி ஊற்றி கொதின்னு கொதிக்க வச்சுட்டு இந்த கஞ்சி குடிப்போம் பாருங்கள், அது தனி சுகம். என்னதான் கறி மீன் இருந்தால் கூட இந்த கருவாட்டு மீனில் கருவாட்டு குழம்புல இருக்கிற சுவை வேறு எதுலையுமே வராது. பாப்பா இது பாருங்க. ருசியோ தனி ருசி. அந்த காலம்லாம் மாறி போச்சு. கஞ்சிக்கு கருவாட்டு குழம்பு. நம்ம ஊரில் இந்த முட்டை இங்கேருந்து ஆம்லேட்டுங்கிற முட்டை தோசை, இந்த நாட்டு முட்டையை போட்டு ஒரு தோசை பண்ணுவாங்க பாருங்கள், இருக்கிற இதை அந்த முட்டை தோசை. அடிச்சுக்கிறதுக்கு வெங்காயம் ஒரு பிடி பிடிச்சிட வேண்டியது அன்றைக்கி கருவாட்டு குழம்பு பாருங்க. இந்த கருவாட்டு குழம்பு சில பேருக்கு பிடிக்காது. கருவாட்டு குழம்புல இருக்க தனி ருசியோ ருசி. அம்மா, எங்கள் அம்மா செஞ்சு கொடுப்பாங்க. இன்னைக்கெல்லாம் மனசு இதாக இருக்குது. சுட அப்படி பிசைஞ்சிக்கிட்டு ஒரு கருவாட்டு குழம்பு தொட்டுட்டு சாப்பிடும்போது அம்மா வீடே மணமணக்குது.